ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஃபர்ஸ்ட் லுக். சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. கார்த்திக் யோகியோடைய டைரக்ஷன்ல சந்தானமுடைய நடிப்புல உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் வடக்கப்பட்டி ராமசாமி. இந்த திரைப்படத்துக்கு ஷியான் ரோல்டன் மியூசிக் டைரக்டர். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருக்குது. ஆப்ரகா டாப்ரகான்னு சொல்லிட்டு சந்தானம் அவர்களுடைய பர்த்டேவை முன்னிட்டு இப்போ அது பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. கீர்த்தி சனோன் டெனம்ல பிரிட்டி பியூட்டிஃபுல்லான காசெட் வித் ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது இப்போ இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான ஃபேஷனபிளாக இருக்குது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஸ்ரீதரனுடைய டைரக்ஷன்ல டொவினோ தாமஸ் உடைய நடிப்புல இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் அப்டேட் வெளிவந்திருக்குது. அதை ரொம்ப அழகான பர்த்டே விஷஸ் டொவினோ தாமஸ் அவர்களுக்காக சொல்லியிருக்கிறாங்க. நேற்று அவருடைய பர்த்டேவை முன்னிட்டு முன்பே படத்தினுடைய பியூட்டிஃபுல்லான ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க வித் பர்த்டே விஷஸ். அது இப்போ சோஷியல் மீடியாவில் டொவினோ தாமஸ் உடைய ஃப்ரான்ஸ் மூலமா ட்ரெண்டிங்காக இருக்குது. அஞ்சு குரியன் இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட் பண்ணியிருந்தாங்க லாங் ஒயிட் ஷர்ட் பேட்டர்னில். அண்ட் அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸும் பார்க்கலாம். முத்துடைய டைரக்ஷன்ல பாலமுரளி கிருஷ்ணா பாலாவுடைய மியூசிக்ல இப்போ உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் சிக்லெட்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்துல சுரேகா, வாணி, ஸ்ரீமன்லாம் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்குது. கௌரி கிஷன் இந்த வின்டர் சீசனுக்கு ஏற்ற மாதிரியான ரொம்பவே அழகான டஸ்டி பேட்டர்னில் இருக்கிற ஷர்ட் வேர் பண்ணி அதில் அவங்க ஃபோட்டோஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஸ்டோன் பேட்டர்ன் நெக் பீசஸும் இருந்தது. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். சந்தீப் ரெட்டி வாங்காவுடைய டைரக்ஷன்ல ரன்பீர் கபூர், அனில் கபூர் மற்றும் ராஷ்மிகா மண்டனாவுடைய நடிப்புல உருவாகி ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கிற திரைப்படம் தான் அனிமல். அண்ட் இந்த திரைப்படத்தை பேன் இண்டியாவை எல்லா லாங்குவேஜ்லையும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுது. கம்மிங் வீக்கெண்டில் ஓடிடி அதாவது நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் பண்ண போகிறதா படக்குழுவினர் அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. ஸ்ரதா ஸ்ரீநாத் கேப் டாப் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒயிட் அண்ட் ஒயிட்டில் தோதி ஸ்கர்ட்டோட க்ராப் டாப் மேட்ச் பண்ணியிருந்தாங்க. கட் ஒர்க் பண்ண கேப் டாப். அண்ட் அதில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஜிதின் லாலுடைய டைரக்ஷனில் டொவினோ தாமஸ் உடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் ARM. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் கிளிம்ஸ் வீடியோவை டொவினோ தாமஸ் உடைய பர்த்டேவை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. கீர்த்தி சுரேஷ் இப்போ ரீசெண்டாக அவங்க வெக்கேஷனில் இருக்கிறாங்க. அண்ட் அங்கே அவங்க கேஷுவலாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அதை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. பிரிட்டி பியூட்டிஃபுல்லாக செக்கர்ஸ் பேட்டர்னில் இருக்கக்கூடிய மிடி ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. ஜித்து ஜோசப் உடைய டைரக்ஷன்ல மோகன்லாலுடைய நடிப்புல உருவாகி வெற்றிகரமாக தியேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கிற திரைப்படம் தான் நேரு. அண்ட் இந்த திரைப்படம் லாஸ்ட் மந்த் 21 ரிலீஸ் ஆயிருந்தது. அஃப்கோர்ஸ் இவங்க ரெண்டு பேருடைய காம்போல எப்பவுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான் கொடுக்கும். அண்ட் ஆல்சோ ஆல்மோஸ்ட் எல்லாமே இன்வெஸ்டிகேஷன் சம்மந்தப்பட்ட படங்களாக இருக்கும். அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய OTT ரிலீஸ் டேட்டை அப்டேட் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க.
ஸ்ரீலீலா மெலோ சாரி பேட்டர்ன்ல அவங்க வந்து வேர் பண்ணியிருக்கிறாங்க. பிரிட்டி பியூட்டிஃபுல்லா இருக்கிறாங்க சாரியில பார்க்கறதுக்கு. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. பிருத்திவிராஜ் சுகுமாரனுடைய டைரக்ஷன்ல மோகன்லாலுடைய நடிப்புல வெளிவந்து வெற்றிகரமா ஓடின திரைப்படம் தான் லூசிஃபயர். அண்ட் அந்த படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து பல லாங்குவேஜ்ல அது வந்து ரீமேக்லாம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லூசிஃபயர் 2 எம்புரான்ற படம் வந்து இப்போ ஷூட்டிங் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அகைன் அந்த படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா மோகன்லால் அவர்கள், டொவினோ தாமஸ் மற்றும் மஞ்சு வாரியர் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் வந்து யூகேல நடந்துகிட்டு இருந்தது. அண்ட் இப்போ வந்து படத்தினுடைய ஷூட்டிங் வந்து இட்ஸ் ராப் அப்படின்ற அப்டேட்டை படக்குழு தெரிவிச்சிருக்கிறாங்க. அனுபமா பரமேஸ்வர் இப்போ ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டஸ்டி ப்ரௌன் பேட்டர்ன் மெட்டாலிக்கில் கட் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய க்ராப் டாப், அதுக்கேற்ற மாதிரியான ஆர்கான்சா பேட்டர்னில் இருக்கிற ஸ்கர்ட் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இப்போ செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். லக்ஷ்மணுடைய டைரக்ஷன்ல நிகில் குமாரோடைய நடிப்புல இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படத்துக்கு டெம்பரவரியா NK05 வச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் அவருடைய பர்த்டே முன்னிட்டு இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. ஸ்ருதி ஹாசன் சலார் படத்தினுடைய சக்ஸஸ் மீட்ல கலந்துக்கும் போது பிரிட்டி பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ்ல இருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாரணாசி சில்க் ப்ரோக்கேட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய க்ராப் டாப் வித் ட்ரௌசரோட. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஜேன் பால் லாலுடைய டைரக்ஷன்ல டொவினோ தாமஸ் உடைய தயாரிப்பில் அவரே நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் நடிகர் திலகம். அண்ட் அவருடைய பர்த்டேவை முன்னிட்டு இந்த படத்தினுடைய அவருடைய கேரக்டர் இன்ட்ரோ வீடியோ வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் அவருடைய ஃபேன்ஸ் எல்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. பிரியங்கா மோகன் இப்போ பிரிட்டி பியூட்டிஃபுல்லான ரெட் கலர் களி ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். டார்வின் குரியகோஸுடைய டைரக்ஷன்ல டொவினோ தாமஸ் உடைய நடிப்புல இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் அவினேஷன் கண்டதும். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. February 9 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை அவரோட பர்த்டே முன்னிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சோனம் பாஜ்வா ரொம்பவே கேஷுவலாக அவங்களுடைய டசில் பேட்டர்னில் இருக்கிற காட்டன் சூட்டில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி வைரல் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இதே போல இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸோட மீண்டும் அனைவரும் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல சந்திக்கிறேன். உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய விப்ளே எக்ஸ் தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல விப்ளே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. டேக் கேர் அண்ட் பை.